ஐஸ் ட்ரெயின்ல நெதர்லாண்ட்ஸ்லேருந்து ஜெர்மனிக்கு இப்ப நம்ம கிளம்புறோம். இந்த ஐஸ் ட்ரெயினோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹை ஸ்பீடு ட்ரெயின். ஸ்பீடு டிஸ்ப்ளே ஆகுது பாருங்க. 300 கிலோமீட்டர் பெர் ஹவர். ஸ்பீடா போற மாரி உங்களுக்கு தெரியவே தெரியாது. எவ்ளோ கம்ஃபர்டபுளா உட்காந்துருக்கோம் பாருங்க. நம்ம டேபிளுக்கே காஃபி எடுத்துட்டு வர்றது மட்டும் இல்லாம, உள்ளயே ரெஸ்டாரண்ட்டும் இருக்கு. நம்ம எது வேணுமோ போய் வாங்கிக்கலாம். அப்புறம் குழந்தைங்களுக்கு 5 இயர்ஸ்க்கு கீழ ட்ரெயின் டிக்கெட் ஃப்ரீ. அது மட்டும் இல்லாம, அவங்களுக்கு கிஃப்ட் வேற குடுக்குறாங்க. ஒரு ஆக்டிவிட்டி புக் அண்ட் ஒரு டாய். ஐஸ் ட்ரெயின் மாரியே ஒரு பொம்மை.